கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே புவனகிரி பகுதியில் ONGC குழாயில் இருந்து பலத்த சத்தத்துடன் கேஸ் கசிந்ததால் கிராம மக்கள் பீதியடைந்தனர். புவனகிரி சுற்றுவட்டார பகுதிகளில் சில இடங்களில் ONGC நிறுவனத்தின் எண்ணெய் கிணறு குழாய்கள் உள்ளன. இதில் உளுத்தூர் கிராமத்தில் உள்ள வயல்வெளி பகுதியிலும் ஒரு கேஸ் குழாய் உள்ளது. இந்த குழாயிலிருந்து நேற்று இரவு திடீரென பயங்கர சத்தம் கேட்டது. பின்னர் அந்த பகுதியைச் சேர்ந்த சிலர் சென்று பார்த்தபோது நாற்றத்துடன் வாயு கசிவு ஏற்பட்டது தெரிய வந்தது. பயங்கர சத்தம் மற்றும் கேஸ் கசிவு ஏற்பட்டதால் உளுத்தூர் கிராம பொதுமக்கள் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி ஆகி பயந்துகிட்டு ஒரு ஏரோப்ளேன் பறக்கிற மாதிரி அந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சு. ரொம்ப பயந்துகிட்டு எல்லாரும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் போன் பண்ணி காவல்துறைக்கு சொல்லி மருதூர்ல இருந்து வந்து அவங்களும் வந்து எல்லாம் பார்த்தாங்க. இதனிடையே தீயணைப்பு துறையினர் சுமார் 1 மணி நேரத்தில் கேஸ் கசிவை சரி செய்த பின் பொதுமக்கள் நிம்மதி அடைந்தனர்.